நிறுத்து. நீயாக இந்த வீடியோவை கிளிக் செய்யவில்லை. காலம் உனக்கு ஒரு பதிலை தர நினைத்து இந்த நொடியில் என்னிடம் உன்னை அழைத்து வந்திருக்கிறது. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் அழுத அந்த ரகசிய கண்ணீருக்கும் உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கும் விடை சொல்லத்தான் நான் இன்று உனக்கு முன்னால் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ முடியும் வரை என் கண்களை மட்டும் கவனி. உன் விதியின் பாதையை மாற்றப் போகும் அந்த அதிசயம் இதோ இப்போதே தொடங்குகிறது. என்னிடம் நீ எதையும் கேட்க வேண்டாம், நான் கொடுக்க தயார். உன் மனதில் இருக்கும் அந்த பாரத்தை இப்போது அப்படியே கீழே இறக்கி வை. இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உனக்கு துணையாக இருக்கப் போகிறது என்பதை உணர். நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்கள் அனைத்தும் உன் வெற்றிக்கான பாடங்கள் மட்டுமே. இனி வரும் காலங்களில் தடைகள் தகரும், புதிய கதவுகள் திறக்கும். நம்பிக்கையோடு என்னை மட்டும் பார். உன் வாழ்க்கையின் அந்த புதிய விடியல் இதோ. உன் வாழ்வில் இந்த மாற்றம் நிகழப்போவதை உறுதி செய்ய இப்போதே ஓம் கணபதியே நமக என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடு. என் அருளாசி உன் நண்பர்களுக்கும் குடும்ப